हाय फ्रेंड्स எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்ல வந்து வாழைத்தண்டு பொரியல் தாங்க செஞ்சிருக்கோம். இந்த வாழைத்தண்டு பொரியல் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. கிட்னி ஸ்டோன் உள்ளவங்க எல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. வாரத்துல 2 நாள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு அவ்வளவு நல்லது. முக்கியமா ஜென்ட்ஸ் எல்லாரும் சாப்பிடலாம். முக்கியமா ஜென்ட்ஸ்க்கு வாரத்துல 2 நாள் செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை Subscribe பண்ணிருங்க फ्रेंड्स. இப்போ தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா 2 பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துருவின தேங்காய். பாசி பருப்பு வந்து முழுசாக வேக வச்சிடாதீங்க, குழைய வச்சிடாமல் கொஞ்சம் வெந்தது மாதிரி இருக்கணும். பாசி பருப்பு வந்து ரொம்ப குழஞ்சிடக்கூடாதுங்க, நம்ம மென்று சாப்பிட்றாப்புல இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாழைத்தண்டு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். நம்ம இப்போ வாழைத்தண்டு பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சூடேறட்டும். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது பொரியட்டும். இது பொரிஞ்சோடனே நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலெல்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள், அதை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்தாச்சுங்க. இதை வதக்கிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. அடுத்து நம்ம வாழைத்தண்டை சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா வாழைத்தண்டை சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வாழைத்தண்டு வேகிறதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குங்க, வத்தலை. இப்போ இதை மூடி போட்டு மூடிடலாங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இருக்கட்டும், அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருந்த பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். பாசி பருப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த பாசி பருப்பு இந்த மாதிரி சேர்க்குறதுனால அப்படியே நம்ம மெல்றப்ப அந்த வாழைத்தண்டோடு சேர்த்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல், பாசி பருப்பு, வாழைத்தண்டு எல்லாம் சேர்ந்து மெல்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கூட்டாக பண்ணி கொடுக்குறத விட இந்த மாதிரி பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை Subscribe பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.